இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹெட்டு ஆக்டிவா. இது வந்து ஆக்டிவா என்ன ஃபால்ட்டுன்னா கிக்கர் அடிக்கும்போது கம்ப்ரஸர் இருக்காது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிக்கர் இந்த சைடில் வரும். கிக்கர் வந்து அழுத்தும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரும். அந்த அளவுக்கு டைட்டாகவே இருக்காது. ஃப்ரீயாக போகுதுன்னா கம்ப்ரஸரு இல்லைன்னு அர்த்தம். இது வந்து ஆக்டிவா வெறும் ஆக்டிவா தான். ஆக்டிவா 5G 3G 4G இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வெறும் ஆக்டிவா மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா அது என்ன ஃபால்ட்டு அப்படின்றத தான் சொல்ல போகிறேன். ஏன் கம்ப்ரஸர் ஒர்க் ஆகலை, ஈஸியாக போகுது கிக்கர் அப்படின்னா, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஹெட்டு இதுதான் ஹெட்டில் பார்த்தீங்கன்னா 2 இருக்குது பார்த்தீங்கன்னா ரவுண்டாக. இதுதான் வால்வுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன ஆகிடும், ஓப்பன் ஆகிடும். இந்த இடத்துல கேப் வந்துடும். இந்த ஓரம் ஃபுல்லாக கேஃபு இல்லை. அது எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பெட்ரோல் ஊற்றினா போதும். பெட்ரோல் ஊற்றுனீங்கன்னா இந்த வழியில் லீக் ஆகும். இப்போ ஊற்றினா இப்போ லீக் ஆகாது. ஏன்னா கேட்டால் இது வந்து புதுசாக இப்போ வால்வு மாற்றிட்டேன். இப்போ வந்து அந்த சைடில் பெட்ரோல் ஊற்றினா கூட இதில் வந்து வால்வு லீக்காகவே ஆகாது. அப்படி போயிருக்குன்றதை கண்டுபிடி தான். இதில் பெட்ரோல் ஊற்றினா லீக் ஆகிடுச்சுன்னா அது போயிடுச்சுன்னு அர்த்தம். அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதான் நம்ம எப்படி மாற்றோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதுதான் இதனுடைய ஃபால்ட்டு. கிக்கர் கம்ப்ரஸர் இல்லை, ஈஸியாக ஃப்ரீயாக போகுது அப்படின்னா இந்த ஹெட்டு தான் ஃபால்வு, இந்த வால்வு தான் ஃபால்ட் வரும். ஹெட்டில் வேறு எதுவும் ஃபால்ட் வராது. சில பேர் போரும் சேர்ந்து ஃபால்ட் இருக்கும் அப்படின்னாங்க. போர்லாம் ஃபால்ட் வராது. போர் என்ன வேலைன்னா புகை தள்ளும் பார்த்தீங்களா, இன்ஜினில் சைலன்ஸில் புகை தள்ளும் ஆயில் ஊற்றினாலே. அப்படி புகை தள்ளிச்சுன்னா இதனுடைய ஃபால்ட்டு. ஏற்கனவே நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருப்பேன் ஹெட்டு மாற்றத்தெல்லாம், ஹெட்டு போர் மாற்றத்து. இந்த வீடியோ எதுக்குன்னா கம்ப்ரஸர் ஏன் இல்லை அப்படின்றத தெரிஞ்சு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இதுதான் ஃபால்ட்டு. கம்ப்ரஸர் இல்லைனா இதுதான் ஃபால்ட் இருக்கும். மற்றபடி வேறு எதுவும் ஃபால்ட் வராது. அது சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே, மாட்டும் போது பாருங்கள் எப்படி மாற்றன்றதை. மாடுறதுக்கப்புறம் மொத்தம் 4 வாசல் வரும். 4 வாசல் 4 இதில் போட்டுக்கிறேன். பன்னெண்டு சைஸ் போல்டு பார்த்தீங்கன்னா 12 சைஸ் போல்டு, 4 போல்டு. போல்ட் 10mm போல்ட் 2 வரும். 2 சைடில் தான். ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. நான் ஃபுல்லாக டைட் பண்ணிட்டேன். டைட் பண்ணிட்டு இந்த மாதிரி 10 பாக்ஸ் போட்டு இதையும் ஃபுல்லாக டைட் பண்ணிக்குவாங்க. இது வந்து டைமிங் செயின் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 நம்பர் 2 இதில் போட்டிருக்கோம். இது இந்த பக்கம் தான் வரும். இது வந்து கரெக்டாக கிளியராக வச்சுக்கோங்க. டைமிங் செயின் தான் முதல்ல முக்கியமே. இது டைமிங் தப்பாக விட்டால் மறுபடியும் வால்வு லாக் ஆகிடும், மறுபடியும் வால்வு பெண்ட் ஆகிடும். இந்த குறி இதுக்கு நேரில், இந்த குறி இதுக்கு நேரில் கரெக்டாக வச்சுக்கோங்க. என்ன பண்ணால் டாப்புன்னு சொல்லுவாங்க, பிஸ்டன் டாப். இந்த பாருங்கள், இந்த குறி வந்து இந்த புள்ளிக்கு நேரில் வச்சுக்குவாங்க. அப்போ தான் பிஸ்டன் வந்து டாப்பில் இருக்கும். டாப்பில் வச்சு தான் மாட்டணும். இன்னும் லைட்டாக உள்ளே போகணும், அது வெளியில் வரணும். இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்கும். பார்த்துக்கோங்க. அந்த குறி மேலே ஒரு குறி, கீழே ஒரு குறி வச்சுட்டு அப்படியே அந்தாண்ட பார்த்தீங்கன்னா பிஸ்டன் டாப்பு.
எல்லாம் பக்கம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இதில் ஒன்றும் பெருசாக இதுக்கப்புறம் வேலை இல்லை. வால்வு மட்டும் ஷார்ப்பாக ஓரளவு நூலளவு லூஸ் இருக்கணும். ஆனால் மேலே கீழே இந்த ஷேக்கு வரக்கூடாது, சைடில் இருக்கிற ஷேக்கு வரணும். அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணிடலாம், அவ்வளோதான். டைம் செயின் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கோசம் ஒரு அட்ஜஸ்டர் வரும். இதுதான் அந்த அட்ஜஸ்டரு. இந்த அட்ஜஸ்டர் இதில் போட்டு ஃபிட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்டர் பண்ணால் அப்போ தான் அந்த டைமிங் செயின் லூஸில் இல்லாமல் கரெக்டாக ஓடும். பார்த்துங்க, இந்த அட்ஜஸ்டர் மாட்டியாச்சு. டைமிங் செயின் அட்ஜஸ்டரு வால்வை கரெக்டாக பண்ணியாச்சு. சைடு ஷேக் தான் இருக்கணும், இந்த மேலும் கீழே வர ஷேக் வரக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் எப்படி எல்லாம் டோர் தான், மேலே பிளாஸ்டிக் டோர் இந்த மாதிரி டோர் தான் வரும். இந்த டோரை எப்படி அவுத்துப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த டோரை அப்படியே ஃபாலோ பண்ணி மாட்டிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க.